வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சேனலை பற்றி தாங்க. எங்கள் சேனல் நேம் பேர் யூடியூப்பில் ஓப்பன் பண்ணியிருக்கோம், வளர்ச்சி சேனல். இதில் நிறையா புது புது விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் நாங்கள் போடுவோம். அதை நீங்கள் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஏன் அன்லைக் கூட பண்ணலாம். பாருங்கள், வளர்ச்சி சேனல் இன்றைக்கி தாங்க ஆரம்பிச்சிருக்கோம். 2 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. இன்னும் நிறையா சப்ஸ்கிரைபர் வரணுன்னா எங்கள் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு புது புது டெக்னிக்ஸ் கேம்ஸ்லலாம் சொல்லித்தர போகிறோம். செம்ம டெக்னிக்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். நீங்கள் உங்கள் கேம்ஸில் வாங்க முடியாத கன்ஸ், வாங்க முடியாத ஆளுங்க, பவர்ஸ் எல்லாம் இந்த கேமில் நான் உங்களுக்கு ஈஸியாக எப்படி வாங்குறது, எப்படி யூஸ் பண்ணுறது, மேஜிக் எப்படி செய்கிறது, மேஜிக்கில் என்ன ட்ரிக் அப்படின்னு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வீடியோ போட்டிருக்கோம். ஒன்று வந்து க்யூட் பேபி வந்து கொரோனா டெஸ்ட் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஒரு கிணத்துக்குள்ளே மசூதி பள்ளிவாசல் இருக்குது பாருங்கள். ரொம்ப அமேசிங்கான விஷயம் பார்த்தீங்களா? இது மாதிரி நிறையா அமேசிங்கான விஷயம் போகணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.